மசாலாவை அம்மியில அரைச்சு அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டு பொரிச்சு நம்ம அம்மா வறுத்தா ஒரு 100 வீட்டுக்கு மணக்கும் பாரு. அந்த மாதிரி கமகமகமகமகம சமைச்சு மண்டைய மாமனுக்கு வாழைய மருமனுக்கு நடு துண்ட உன் தம்பிக்கும் தனியா பொரிச்சு கொடுக்குற. எனக்கா இன்னைக்கு சமையல பின்னு பின்னு பின்ற. இதுலதான் உன் தம்பி மேல எவ்வளவு பாசமா இருக்குன்றத பாக்க போறேன். அத்தை நான் மீன் குழம்பு வைக்கிறேன் அத்தை. கொஞ்சம் இருந்தா வந்துடுறேன். எங்கடா போற? மீனை வாங்கின வேட்டை கொடுத்துட்டு பக்கத்து தேட்டர்ல என் தலைவர் எம்ஜிஆர் படம் போட்டுருக்கேன், பாத்து காலைல வரந்தாயி. டேய் என்ன சித்தப்பா, நான் மீன் குழம்பு ரொம்ப நல்லா வைப்பேன். நீ நல்லா வைப்பேன்னு என்ன கேரண்டி? நான் கேரண்டிடா, அவர் சமைக்கும் போது நான் கூட தானே இருக்கேன். நம்பலாமா? நம்பலாம். சரிதா வச்சு கொடுத்தா நீயே வாங்கிக்கோ. அக்கா